ஹலோ, வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டைப் ரைட்டிங் அப்டேட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் இது வரைக்கும் டைப் ரைட்டிங் எவ்வளோ பாஸ் மார்க்கு, டைப் ரைட்டிங் எக்ஸாமுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷனு, எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே ஃபுல் வீடியோவாக நான் ஆல்ரெடி இந்த சேனலில் போட்டிருக்கேன். தெரியாதவங்க அந்த சேனலோட லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வைக்கிறேன். நீங்கள் உள்ளாரையும் சேனல்லையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் இன் சென்னை. கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் ப்ரைவேட் கேண்டிடேட்டுக்கு தனி லாகின் ஐடியும், கம்ப்யூட்டர் ஆன் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அதுக்கு ஒரு தனி ஐடியும் இருக்குது. அது மூலமாக தான் நம்ம உள்ளார போய் டவுன்லோட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்ப்போம். கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் ஹால் டிக்கெட் டைப் ரைட்டிங் எக்ஸாம் என்றைக்கு டைப்ரைட்டிங் எக்ஸாம் என்றைக்கு நடக்க போகுது அப்படின்னா 1/3/2025 2/3/2025 சனி மற்றும் ஞாயிறு 2 நாட்களும் போத் ப்ரைவேட் அண்ட் இன்ஸ்டியூஷன் படிக்கிறக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே டைப்ரைட்டிங் எக்ஸாம் நடக்க போகுதாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டவுன்லோடு ஹால் டிக்கெட் ஃபார் சாட்டர்டே. என்றைக்கு எக்ஸாம் நடக்குது அப்படின்னா 22/2/2025, அதாவது நேற்று மற்றும் இன்றைக்கிங்க 22-23 ஷார்ட்ஹேண்டுக்கு ஆல்ரெடி எக்ஸாம் நடந்துருக்கு. நேற்றுக்கு இன்றைக்கி எக்ஸாம் நடக்குது. அடுத்ததாக ஆல் டிக்கெட் அக்கௌண்டன்சிக்கு வந்து நாளைக்கு ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, நாளைக்கு டவுன்லோட் ஆகும். டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கான அடுத்தது எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டைப்ரைட்டிங் எக்ஸாமோட டைம் ஷெடியூலுங்க. இந்த எக்ஸாம் ஹால் டிக்கெட் கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும். நம்ம அன்னிலே ஏதாவது ஐடி ப்ரூஃப் வச்சுக்கோங்க. ஓகேங்களா. அடுத்து என்னதுன்னா டைமிங். உங்களுக்கு 8:30 மணிக்குனா நீங்கள் அங்கே 8 மணிக்கெலாம் அங்கே இருக்கணும். நீங்கள் 8, 7:45 நீங்கள் அங்கே போயிடுறது நல்லது. அப்போ தான் நம்ம எக்ஸாம் ஹால் பார்த்து அவங்க ஃபஸ்ட்டு பேட்சுக்கும் போது அவங்க எல்லாம் ரெடி பண்ணி அவங்க எல்லாம் வந்து டக்குன்னு எக்ஸாம் உடனே ஆரம்பிச்சிடுவாங்க. 8:30 மணிக்கெலாம் ஆள் வந்துடுவாங்க. நீங்கள் 8:30 மணிலாம் லேட் ஆக்குவாங்கலாம் நினைக்காதீங்க. இன்ஸ்டியூட்டில் படிக்கிற மாரி, இன்ஸ்டியூட்டில் லேட் ஆகிற மாரி அங்கே நடக்கும் அப்படின்லாம் எதிர்பார்த்து போகாதீங்க. அங்கே என்ன பண்ணிவிடுவாங்க அப்படின்னா ஆல்ரெடி எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. 8:30 மணிக்குனா ஷார்ப்பாக விசில் ஊதிடுவாங்க ஃபஸ்ட்டு. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து செகண்ட் பேப்பர் நடக்கும், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் பேப்பர் நடக்குது. ஓகேங்களா. 45 நிமிஷமான எக்ஸாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் 10 நிமிஷம் ஸ்பீடு நடக்குது. அடுத்தது எத்தனை மணிக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து 8:30 மணிக்கும், செகண்ட் பேட்ச் வந்து 10:30 மணிக்கு. 10:20க்குன்னா நீங்கள் வந்து 10 மணிக்கு முன்னாடியெல்லாம் அங்கே இருக்கணும். 9:45க்கு அதே 45 நிமிஷம், அரை மணி நேரம் முன்னாடியே அங்கே போயிருங்க. ஓகேங்களா. அப்போ தான் நம்ம ரிலாக்ஸாக இருக்கும். கொஷின் பேப்பர் கொடுத்தா நம்ம புரிஞ்சு அதை பதட்டம் இல்லாமல் மிஸ்டேக் இல்லாமல் நம்ம டைப் பண்ண முடியும். ஓகேங்களா. கடைசி நேரத்தில் உள்ளார போயிட்டு கொஷின் பேப்பர் பார்த்தோன்னே நம்ம கணக்கு போடுறதும் வராது, இதுவும் வராது. ஸ்பீட் அடிக்கணுன்னாலும் மிஸ்டேக்காக இருக்கும். இதில் தப்பு பண்ணிட்டோம், செகண்ட் பேப்பரில் ஃபஸ்ட் பேப்பரில் ஒழுங்காக பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம டைப் பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு நம்ம கை மீறி நிறைய என்ன மிஸ்டேக்காக போய் வந்துக்கிட்டே இருக்கும். எதுவும் பண்ண முடியாது அந்த டயத்தில். அந்த டயத்துக்குள்ளே அடிச்சு முடிங்க. ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடிங்க, என்ன தான் இருந்தாலும் உங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. மிஸ்டேக் இருந்தால் கூட நீங்கள் சொல்லி அடிக்கும் போதே அது மிஸ்டேக் வராது. இன்னும் ரிலாக்ஸாக அடிங்க. வார்த்தைகளை ஒன்று எழுத்த சொல்லி அடிக்கும் போதே கை இவ்வளோ நாள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க 6 மந்த்து, தானாகவே உங்கள் கை போயிடும். அந்த ப்ராக்டிஸு டைப்பிங் போயிடும். அதனால் நீங்கள் ரொம்ப ஷவராக வேண்டாம். ஓகேங்களா. அடுத்த மாரி தேர்ட் பேட்ச் வந்து காலையிலே 3 ஜூனியர் நடக்குது. ஓகேங்களா. 3 பேட்ச்சு 12 மணிக்கு, அடுத்து 12:10 12:55, 1:10 1:20 வரைக்கும் ஸ்பீடு. அடுத்தது வந்து சீனியருக்கான ஃபஸ்ட்டு பேட்ச். ஓகேங்களா. 2 to 3 1 மணி நேரம் சீனியருக்கு. அப்புறம் 3:15 to 3:25 வந்து தமிழ் இங்கிலீஷ் வந்து சீனியரோட டைப் ரைட்டிங். அதுமாரி செகண்ட் பேட்ச் நடக்குது சீனியரோட 4:05 5:05 வரைக்கும், 5:30 வரைக்கும் ஸ்பீடு நடக்குது. ஓகேங்களா. அதேமாரி சண்டேவும் அதே டைமிங் தான், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா. சண்டே வந்து இவங்க 3 பேட்ச் முடிஞ்சதுனால இங்கே 4th பேட்ச்சு 5th பேட்ச்சும் ஜூனியர் நடக்கும். 2 பேட்ச்சு வந்து இங்கிலீஷு சீனியர் நடக்கும். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து ஹை ஸ்பீட், அதாவது 6th to 8th படிக்கிற பசங்க வந்து வெறும் ஸ்பீடு மட்டும் அடிக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் நடக்கும். அது மோஸ்ட்லி கம்மியாக தான் இருப்பாங்க. ஒரு சில இன்ஸ்டியூட்டில் ஆளும் இருப்பாங்க நிறைய பேர். அதுதான். பதட்டம் இல்லாமல் பாருங்கள். பதட்டம் இல்லாமல் டைப் பண்ண பார்த்துக்குங்க. ஓகேங்களா. ரொம்ப ரிலாக்ஸாக நல்லா கான்ஃபிடெண்ட்டாக அடிங்க. நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு அடிக்காதீங்க.
இங்கே என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் வேலிடான ஹால் டிக்கெட் கன்ஃபார்ம் எடுத்துகிட்டு போகணும். இன்ஸ்டியூட்டில் உள்ளவங்களுக்கு அங்கே கொடுப்பாங்க ஓகேங்களா. இன்ஸ்டியூட்டில் உள்ளவங்க வந்திருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இன்ஸ்டியூட்லேருந்து உங்கள் கையில் கொடுத்துட்டாங்கன்னா மறக்காமல் அதுவும் ஒரு ஐடி ப்ரூஃபு, ஒரு ஃபோட்டோ எதுக்கும் கையில் எடுத்துகிட்டு போங்க. ஆதார் கார்டு வச்சுக்கோங்க. இருந்தாலும் ஒரு கையில் ஒரு ஃபோட்டோ ஒன்று கையில் வச்சுக்கோங்க. பென்னு, பென்சிலு, ஸ்கேலு எல்லாம் ஓனாக நீங்களே எடுத்துகிட்டு போங்க ஓகேங்களா. அங்கே யார்கிட்டையும் எதிர்பார்க்க வராதீங்க. யார்கிட்டையும் பேச முடியாது. நம்ம நினைக்கிற மாதிரி அவங்கவுங்க டென்ஷனில் இருப்பாங்க. பக்கத்தில் கூட வாங்க முடியாது. கொஞ்சம் அதுக்கான எல்லாம் ரெடியாக போங்க ஓகேங்களா. வேறு ஏதாவது டவுட்டு, எவ்வளோ மார்க் எடுத்தால் எவ்வளோ மார்க் வரும், எவ்வளோ மிஸ்டேக் எடுத்தால் எவ்வளோ மார்க் வருங்கிற ஒரு டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷனோடு என்னோடய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். நான் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வைக்கிறேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். ஓகே, தேங்க்யூ. எக்ஸாம் முடிச்சுட்டு எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.